ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செட்டிநாடு அம்மணி சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ஒரு சூப்பரான பதிவு. இந்த பதிவு கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். என்ன அப்படின்னா, நம்மளுடைய கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசிங் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக எனக்கு பிடிச்சது மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மணி பிளான்ட் செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சின்ன டிப்ஸ் எல்லாம் இதில் கொடுத்துருக்கேன். அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ கிச்சன் டாப்பில் இருந்த எல்லா திங்ஸையுமே எடுத்து நான் கீழே வச்சுட்டேன். அடுப்பு தவிர மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்மளுடைய கிச்சன் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே கொஞ்சம் அப்படியே நடக்கிற அளவுக்கு இடம் விட்டுட்டு கொஞ்சம் ஓரத்தில் ஒதுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த சின்ன ரேக் பார்த்தீங்க அப்படின்னா இது ஆன்லைனில் தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது உங்களுக்கு தேவை அப்படின்னா சொல்லுங்கள், நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இன்னொன்று அதோட அன்பாக்சிங் வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், அதனால் நீங்கள் அதிலே பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கிச்சனுக்குள்ளே மணி பிளான்ட் செடி நிறைய வச்சுருப்பேன். எனக்கு கிச்சன் ஃபுல்லாமே செடிகள் இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம மைண்டே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த செடிகள் க்ரீனஸாக இருக்குது இல்லையா, அதை பார்த்துட்டே நம்ம சமையல்லாம் செய்யும்போது. இன்னொன்று நான் செடி வளர்க்குறதுல ஒரு பைத்தியம் கூட சொல்லலாம். எப்படின்னா எங்கே பார்த்தாலும் செடிகள் வச்சுட்டே இருப்பேன். ஒரு சின்ன பாட்டில் இருந்தாலும் அதில் எடுத்து ஒரு மணி பிளான்ட் செடியை போட்டு வச்சுருவேன். அப்படி கொஞ்சம் செடி வளர்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி கிச்சனுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மணி பிளான்ட் செடி உள்ளேயே வச்சுருக்கேன். இது நல்லா ஓரளவுக்கு இது ஃபஸ்ட்டு வெளியில் தான் நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே கொண்டாந்து வச்சு கிட்டத்தட்ட 1 மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ அந்த பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே மோசமாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ இந்த கீழே வைக்கிறேன் இல்லையா பிளாஸ்டிக் டப்பா, இதில் தான் இந்த பாட்டு நானே ரெடி பண்ணது. எங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாட்டு வச்சு தான் இதில் சிமெண்ட் மண் போட்டு நானே தயார் பண்ண பாட்டு தான் இது. அதனால தான் கரெக்டாக போய் அதில் உட்காந்துருச்சு. இதோட அளவு வச்சு தான் நான் செஞ்சேன். அதனால் சரி ஓகே இதே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ செடி கொஞ்சம் அதிகமாக வளர்ந்ததுனால கொஞ்சம் அங்கங்கே கிராக் விடுற மாதிரி இருந்ததா. சரி ஓகே கொஞ்சம் சேஃப்டிக்காக அந்த பிளாஸ்டிக் பவுலே எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன டிப்ஸு தான். நம்ம செடிகள், அதாவது மணி பிளான்ட் செடி, வெத்தலை கொடி இதெல்லாம் வளர்க்குறோம் அப்படின்னா இது மாதிரி நம்ம இந்த சாக்கு பை இருக்குதுல்ல, அதை ஒரு குச்சியில் நல்லா கட்டி விட்டு நல்லா இறுக்கமாக கட்டி விட்டுட்டு அதில் நம்ம ஏற்றி விட்டோம் அப்படின்னா சூப்பராக வேர் பிடிச்சி அழகாக தளைஞ்சி வரும். அப்படி தான் நான் ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சது மாதிரி கொஞ்சம் கிச்சனில் கொண்டு வச்சோம் அப்படின்னா இது நல்லா மரம் மாதிரி நல்லா உள்ள அழகாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் இந்த மாதிரி 3 கிளைகள் போகிற மாதிரி உள்ளதை பார்த்து ஒரு குச்சி எடுத்துட்டு என்னோடய தம்பி தான் இதை இது இந்த குச்சியில் எனக்கு இது மாதிரி நல்லா நீட்டாக அந்த சணல் சாக்கை கட் பண்ணி இது மாதிரி எனக்கு கட்டி கொடுறா அப்படின்னு சொன்னேன். அதனால் எனக்கு அவன் நீட்டாக அழகாக கட்டி கொடுத்தான். நல்லா கயிறு வச்சு நல்ல கம்பியும் போட்டுமே நல்லா இறுக்கமாக எப்போதுமே அவுறாத அளவுக்கு அதில் செடிகள் படர்ந்து போய் வேரே விட்டாலும் கலண்டு வராத அளவுக்கு சூப்பராக கட்டி கொடுத்தான். அதுக்கப்புறம் இது கட்டி கொடுத்தே பார்த்தீங்க அப்படின்னா 1 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி வைக்கலாம், நாளைக்கு வைக்கலாம், இன்றைக்கி சுத்தம் பண்ணலாம், இப்படியே டைம் ஓடிடுச்சு. இப்போ நேற்று தான் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டே வேலை. அப்படியே கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லை. சரி கையோடு அப்படியே வேலைகளை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு இப்போ க்ளீன் பண்ணேன். நம்மளுடைய கிச்சன் எப்போதுமே க்ளீனாக தான் இருக்கும். நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா. இது கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாறுதல் செஞ்சு வைக்கலாம் அப்படின்ட்டு தான் வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ அழகாக கட்டி கொடுத்தது. இந்த குச்சியை என்ன பண்ணேன் அப்படின்னா நல்லா தண்ணியில் நல்லா கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி ஊற வச்சுட்டேன் அப்படின்னா அது அந்த வேர் பிடிச்சி ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இப்போ அந்த ரேக் மேலே தூக்கி அந்த பவுலை வச்சுட்டேன். அப்படியே அந்த மணி பிளான்ட் செடியை வச்சுட்டு அந்த கார்னரில் வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தேன், வைக்க முடியல. ஏன் அப்படின்னா இதை நான் ஊன்றது மாதிரி நல்லா கூர்மையாக செதுக்கி தர சொன்னேன். அதே மாதிரி அவன் செதுக்கி கொடுத்துட்டான். ஆனால் கீழே இங்கே வைக்கும்போது நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த 3 கிளைகள் மாதிரி இருந்தது இல்லையா, அதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படியே சுவரில் போய் முட்டிட்டு கீழே விழுகிற மாதிரியே இருந்தது. கரெக்டாக போய் அந்த சுவரில் சாஞ்சு உட்காரலை.
அதுக்கப்புறம் அந்த 2 கிளைகளையுமே ஒடிச்சு விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் அந்த கீழே வந்து கூர்மையாக இருக்குதுல்ல, அதை என்னோடய கையில் வெட்ட முடியாது, கொஞ்சம் அதிர்வு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணினேன். அதுக்கப்புறம் ஒரு ஆயில் பாட்டில் இருந்தது, பிளாஸ்டிக் பாட்டில், அதை வந்து கீழே வச்சு அதுக்குள்ளே தூக்கி இதை வச்சுட்டேன். இப்போ இந்த வளர்ந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் அப்படியே அந்த குச்சியில் வந்து அப்படியே சுற்றி அப்படியே கொண்டு வந்துட்டு அந்த எண்டு வரும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு நூல் வச்சு அப்படியே கட்டி விட்டுட்டேன். ஏன்னா வந்து கலண்டு கீழே விழுகாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த சாக்கிலே பார்த்தீங்கன்னா வேர் பிடிச்சி உள்ளே போக ஆரம்பிச்சிடும். இன்னொன்று இது வந்து கொஞ்சம் அப்படியே இன்னும் வளர வந்து அந்த இடத்துல ஒரு குட்டி மரம் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி தான் வச்சுருக்கேன். அதோட வளர்ச்சி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட உள்ளே கொண்டாந்து வச்சே ஒரு 2 மாதம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எதுவுமே நல்லா, அதாவது நீட்டாக தான் இருக்குது, எதுவுமே காஞ்சி போகலை, நல்லா தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா சரி தளைஞ்சு வரும்னு நினச்சி தான் வச்சுருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த சாக்கு போட்டு நம்ம பின்னுறப்போ எந்த ஒரு செடியுமே, மணி பிளான்ட் செடி, வெத்தலை செடியெல்லாம் பார்த்தா நல்லா வேர் பிடிச்சி தலையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு டிப்ஸை வந்து இதில் செஞ்சு வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி நான் அந்த மணி பிளான்ட் செடியோட வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத அப்படியே நான் வந்து வீடியோ கொடுக்கும்போதே உங்களுக்கே தெரியும் இல்லையா. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு பாட்டிலில் வந்து பெயிண்ட் பண்ணி அழகாக கத்தாழி செடி வச்சோம்ல, ஸ்னேக் பிளான்ட்டுன்னு சொல்லிவிட்டு அதை தூக்கி அதில் வச்சுட்டேன் பக்கத்தில். அதுக்கப்புறம் இந்த இடத்துல அன்னபூர்ணி தாயார்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் உப்பு ஜாடியெல்லாம் வைப்போம்ல, இப்போ அந்த இடத்துல ஒரு மேட்டு போட்டு உப்பு ஜாடியை எப்போதுமே கீழே வைக்கக்கூடாது, இது மாதிரி காயின் வச்சு அது மேலே தான் எடுத்து வைக்கணும். ஏன் அப்படின்னா உப்புங்கிறதே ஒரு மகாலட்சுமி தாயை குறிக்கிறதா. அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே கீழே வைக்காமல் இப்படி உப்பு போட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பு நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் எப்போதுமே வந்து மேட்டு போட்டு அது மேலே உப்பு வச்சு அது மேலே காயின் வச்சு அதுக்கப்புறம் தான் உப்பு ஜாடி வைப்பேன். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா உப்பையுமே வெறுந்தரையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் மேட்டு வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி மேட்டை உப்பு ஜாடிக்கு அளவாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 ஜாடி வச்சுருக்கேன் இல்லையா, ஒரு ஜாடியில் வந்து புளி போட்டு வச்சுருவேன், ஃபுல்லாக வந்து புளியை வந்து ரெப்பி வச்சிடுறேன். அடுத்த ஜாடியில் பார்த்தீங்க அப்படின்னா கல் உப்பு. எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து உப்பு வந்து குறையவே கூடாதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா எப்போதுமே வீட்டில் உப்பு நிறையவே வாங்கி வச்சுருப்பேன். இப்போ இது ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பேக்கெட் வந்து வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து கல் உப்பும் பொடி உப்பும் வாங்கி வச்சுருப்பேன். இப்போ இந்த 2 பெரிய ஜாடியிலையுமே கல் உப்பு கொட்டி வச்சுட்டேன். அந்த சின்ன ஜாடி நிறைய பார்த்திங்க அப்படின்னா பொடி உப்பை வந்து போட்டு வச்சாச்சு. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா உப்பு வந்து எப்போதுமே நம்ம நின்று சமையல் பண்ணுறோம்ல, நம்மளுடைய வலது கை பக்கம் தான் இருக்கணும், இடது கை பக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் நம்மளுக்கு வந்து எடுக்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கணும். எப்போதுமே உப்பை வந்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த பணம் வரவை குறிக்கிறதுனால நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்மளுக்கு வந்து பணம் வராமல் ரொம்ப ஈஸியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி உப்பை வந்து எப்போதும் வலது கை பக்கம் ரொம்ப பக்கமாக வச்சுக்கணும் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த மணி பிளான்ட் செடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க வீடியோவில். இது வந்து அன்னபூர்ணி தாயார்கிட்ட வச்சுருப்பேன் இல்லையா, அந்த செடி தான் அது. அதை கொண்டாந்து இப்போ அந்த இடத்துல வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொன்றுமே வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அதுக்கப்புறமே வந்து மாற்ற ஆரம்பித்தேன். ஏன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சாகணும் இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இண்டக்ஷன் ஸ்டவ்வையும் எடுத்தாந்து அதெல்லாம் நீட்டாக தொடச்சி எடுத்தாந்து வச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிக்ஸி எடுத்தாந்து எப்போதும் மிக்ஸி இருக்கிற இடத்துல வச்சுட்டேன். இப்போ நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்பில் வந்து அங்கங்கே வந்து பெயிண்டில் வந்து கோலம் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே நம்ம வேலை செய்ய கொஞ்சம் அழிஞ்சது மாதிரி இருந்ததா, ஒரு மாதிரி கஜன்னு பார்க்குறக்கே நல்லா இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு போட்டப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது, மங்களகரமாக இருந்தது கிச்சனை பார்க்குறக்கே வந்து. அதையே நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் தினமும் வந்து மாக்கோலம் போடுவீங்களா சிஸ்டர் அப்படிலாம் கேட்டாங்க. ஏன்னா அழியாமலே இருக்கேன் அப்படின்னு. அப்படி தான் ரொம்ப அழகாக இருக்குன்னு தான் போட்டேன். ஆனால் அது என்னாச்சு அப்படின்னா நம்ம காய் வெட்ட அந்த பாத்திரங்கள் வைக்க எடுக்க அப்படி இருக்கும்போது அங்கங்கே கொஞ்சம் வந்து அழிய ஆரம்பிச்சதா, அது நல்லாவே இல்லை. அதனால் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டீல் நார் வச்சு தேய்ச்சி சுத்தமாக எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் பளிச்சுன்னு இருக்குதா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா எப்போதுமே கிச்சன் வந்து சுத்தமாக பார்த்துட்டு ஏதாவது அங்கங்கே கஜன்னு தெரிஞ்சாவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி வைக்கிற இந்த பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். இதை பற்றி ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் கொடுக்குறேன், என்ன ரேட்டு என்னங்கிறதெல்லாம். மொத்தம் 5 கலர் வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அவ்வளோ சூப்பருங்க, கலருமே ரொம்ப அழகாக இருந்தது.
இது வந்து ஆன்லைனில் நான் வந்து அந்த பிக்சர் பார்க்கும்போது சின்னதாக தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சி ஆர்டர் பண்ணேன். ஆனால் பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு பெரிய பவுலாகவே இருக்குது, பெரிய பாட்டாகவே இருக்குது. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா தட்டமும் அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த தண்ணி எல்லாம் வந்து கீழே வடிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த தட்டத்துக்குள்ளே நின்றுக்கும் இல்லையா, அதுக்காக வந்து அந்தந்த பாட்டு கலர்லேயே வந்து நீட்டாக தட்டமும் கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா இன்டோர் பிளான்ட் தான் வந்து உள்ளே வச்சு விட போகிறேன். எனக்கு இப்படி கிச்சனில் வந்து செடி வந்து நிறைய வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து செடிகளாகவே வச்சுருக்கேன். ஒரு இப்போ 5 பாட்டு இருக்குது. இதில் வந்து 3 வச்சுட்டேன்னு ஒரு 2 இருக்குது. ஹாலில் எங்கேயாவது வைக்கணும், இல்லை அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கிட்ட ஒரு மணி பிளான்ட் செடி வச்சு வைக்கலான்னு வச்சுருக்கேன். அது வைக்கும்போது உங்களுக்கு வீடியோவாக இப்போ இந்த இடத்துல வந்து ஏற்கனவே வந்து இந்த குட்டி குட்டி பாட்டெலாம் வந்து வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ அதெல்லாம் எடுத்து அங்கங்கே வேறு பக்கம் மாற்றிட்டு இப்போ இந்த இடத்துல தான் நின்று காய் வெட்டுவேன். எல்லா வேலைகளுமே அந்த இடத்துல தான் செய்வேன். அதனால் கொஞ்சம் மைண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கணும் எப்போதுமே கிச்சனுக்குள்ளே நிற்கையில். அப்போ தான் சமையலுமே நல்லா வரும். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சது மாதிரி வச்சுருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே மாற்றிட்டு. இப்போ இந்த கப்பு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பீங்கான் கப்பு. இது என் பையன் வந்து ப்ரீகேஜி படிக்கும்போது சின்ன பையன் எனக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தது, பரிசு கொடுப்பாங்க இல்லையா, அப்போ கொடுத்தது அவனுக்கு. ஆங்கிரி பேர்டுன்னு அதில் எழுதியிருக்கோம். சரி, அதுவும் வந்து அதில் மணி பிளான்ட் செடி போட்டே வச்சுருந்தேன், ஜன்னலில் வச்சுருப்பேன். சரி, இந்த டைம் இந்த செடி வைக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ரேக் இருக்குது இல்லையா, அதில் கீழ் ரேக் வந்து சும்மா இருந்து சரி அதில் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு சர்க்கரை, டீ தூள், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வச்சுருக்கேன். டக்குன்னு நம்மளுக்கு எந்திரிச்ச உடனே காலையில் வந்து நம்ம முதல் வேலை செய்ய போகிறது டீ போடுவோம் இல்லை காஃபி போடுவோம். அப்போ நம்மளுக்கு கையில் எடுக்கிறதுக்கு பக்கம் இருந்ததுன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால் அப்படி அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த ஸ்பூன் போட்டு வச்சுருக்கிற கப்பு, அந்த சைடு கத்தியெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன் ஒவ்வொரு பிளாஸ்டிக் கப்லையும். இப்போ இதை இந்த மாதிரி நான் அடுக்கி வச்சு பார்த்தேன். மணி பிளான்ட் செடியை உள்ளே எடுத்து வச்சேன் இல்லையா, இப்போ அதை வெளியில் வைக்கிறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் இந்த இடமெல்லாம் கஜ கஜன்னு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உட்டில் உள்ள கரண்டிகள் எல்லாம் எடுத்து கரெக்டாக அந்த இடத்துல அடுக்கிட்டு இப்போ இந்த இடத்த கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சேன். இதெல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் பிளான் கிடையாது. நம்ம வேலை செய்யலே நம்மளுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி மாற்றி மாற்றி வச்சுக்க வேண்டியதா. எது நல்லா இருக்குதோ அதை பார்த்து வச்சுட்டு நம்மளும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதா. இடமும் நீட்டாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நீட் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ கிச்சனுக்குள்ளேயே பார்த்திங்க அப்படின்னா ஒரு குட்டி கார்டன் ரெடி பண்ணது மாதிரி இருக்குல்ல. அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி இந்த இடத்துல வேறு ஏதாவது வைக்கலாமான்னு யோசித்தேன். மறுபடியும் போய் கொஞ்சம் மணி பிளான்ட் செடி வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ஒரு பவுலில் இருந்தது, ஏற்கனவே வந்து தளைஞ்சி இருந்தது. அதை பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் போட்டு வச்சிடலான்னு வச்சேன். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி தாயாரை வைக்கிற இடத்துல இந்த உரல் இருக்குது இல்லையா, இதெல்லாம் எப்போதுமே கிச்சனில் இருக்கணும். அதுவும் இது மாதிரி அன்னபூர்ணி தாயார் பக்கத்துலேயே இதெல்லாம் வைக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு லட்சுமி கடாட்சமான ஒரு பொருள். இந்த உரல், அம்மி இதெல்லாம் வந்து இருக்கணும்னு சொல்லுவாங்க. குட்டி அம்மி கிடச்சா கூட நம்ம வந்து வாங்கி பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்த வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதில் வந்து சுவரில் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருப்பேன். அந்த ஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகருடைய ஃபோட்டோ தொங்கும். இது கீழே பார்த்தீங்கன்னா ஹூக் இருக்கும். இது வந்து ஏற்கனவே இந்த பழைய கிச்சன்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ அதில் பார்த்திங்கன்னா இந்த அளவு கப்பெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த ஸ்பூனெல்லாம் வந்து கப்புகளெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் விஸ்கெல்லாம் அதில் தான் தொங்க விட்டுருக்கேன். ஏன்னா டக்கு நம்மளுக்கு மாவு கரைக்கிறதுக்கு வேறு எதுக்காக இருந்தாலும் அது தேவைப்படுங்கிறதுக்கு வேண்டி டக்குன்னு எடுக்கிற மாதிரி எல்லாம் மாட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த அடுப்போட கம்பியெல்லாம் வந்து அப்படியே ஊற போட்டிருந்தேன். எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. மறுபடியும் நல்லா கழுவிட்டு இப்போ எடுத்தாந்து எல்லாத்தையும் மாட்டியாச்சு. அப்புறம் இந்த இடத்துல பார்த்தேன், அந்த பெரிய கப்பு இருந்துட்டு அந்த சின்ன கப்பு இருந்த காட்டிக்கு ஒரு மாதிரி நல்லா இல்லாத மாதிரி தெரிஞ்சுது. மறுபடியும் போயிட்டு மணி பிளான்ட் செடி வந்து பறிச்சாந்து நல்லா நீட்டாக ஒரு பவுலில் போட்டு இப்போ மறுபடியும் எடுத்தாந்து வச்சுட்டேன். இப்போ இந்த இடம் வந்து நல்லா ஃபுல்ஃபில் ஆனது மாதிரி இருக்குது, பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல தான் நின்று நான் காய்கள் வெட்டுவேன், சமையல் பண்ணுறதே வந்து இந்த இடத்துல நின்று தான் வந்து பெரும்பாலும் எல்லா வேலைகளுமே செய்கிறது. அதனால் நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக, மைண்டுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த செடிகள்லாம் கொண்டாந்து வச்சுட்டேன். இப்போ அங்கங்கே கொஞ்சம் அப்படியே வந்து வச்சதுக்கப்புறமே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் எப்போதுமே நம்ம வந்து அடுப்பை வந்து வெறுமனே விடக்கூடாது. எப்போதும் அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சாகணும். ஏன் அப்படின்னா அன்னலட்சுமி இல்லையா, எல்லாமே வந்து இவங்கெல்லாம் வந்து லட்சுமி தாயாரை குறிக்கிற ஒரு பொருள் தான். அதனால் பார்த்திங்கன்னா எப்போதும் நம்ம வீட்டில் தரித்திரம் இருக்கக்கூடாது அப்படின்னா அடுப்பை வந்து வெறுமனே விடக்கூடாது.
அதனால் கொஞ்சமாவது ஒரு 5 இடத்துல ஒரு 3 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு விடுங்க. வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் மேலே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கல, ஓம் ஸ்டிக்கர். இப்போ அதுக்குமே வந்து அதெல்லாம் நீட்டாக தொடச்சிட்டேன். எல்லாத்தையும் வந்து தொடச்சதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் மஞ்சள் குங்குமம் வந்து அழகாக அதில் வச்சு விட்டுலாம். ஸ்வஸ்திக் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் கிட்டத்தட்ட இந்த வேலைகள்லாம் எனக்கு முடிகிறதுக்கு 4.5 மணி நேரம் எடுத்தது. சொன்னால் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. இதில் என்ன அவ்வளோ டைம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அவ்வளோ க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணி தொடச்சி க்ளீனாக பளபளன்னு இந்த கவுண்டர் டாப்பே கொண்டு வந்துட்டேன். அவ்வளோ நீட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நீட்டாக பளபளன்னு ஆக்கினேன். ரொம்ப பொறுமையாக செஞ்சேன். ஏனோ தானோன்னு செய்யாமல் ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ரொம்ப அழகாக எனக்கு பிடிச்சது மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கிச்சன் கவுண்டர் டாப் மட்டும்தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அடுத்து செல்ஃபெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணணும். ஓவன் வச்சுருக்கிற அந்த செல்ஃபு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் கிச்சன் டூராக நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இப்போ எனக்கு பிடிச்சது மாதிரி நான் வந்து ஆர்கனைசிங் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய கிச்சனை வந்து நீட்டாக உங்களுக்கு பிடிச்சது மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுருக்கும் போது நம்மளுடைய மைண்டுக்கும் ஹாப்பியாக இருக்கும். நம்ம உடம்பும் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கும். இது என்ன மைண்டுக்கும் உடம்புக்கும் என்ன இருக்குது அப்படின்னா, மைண்டு சந்தோஷமாக இருந்தது அப்படின்னாவே உடம்பு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா, ஆரோக்கியமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் சொன்னேன். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.